நானா இருந்தா சுத்தியெல்லாம் எடுத்திருப்பேன். நான் ரெடி. விடாத ஹிக்கப், கொன்னுடு. அவன் என்ன பண்ணிட்டு இருக்கான்? அவனுக்கு பைத்தியம் பிடிச்சிருச்சா? ஏய் கோபப்படாத, கொஞ்சம் பொறுமையா இரு. நான் அவங்கள ஒருத்தன் கிடையாது. சண்டைய நிறுத்துங்க. வேண்டாம், நீங்க எல்லாரும் நான் பண்றத பாக்கணும். நாம இதுங்களை பத்தி தப்பா நினைச்சிட்டு இருக்கோம். நாம இதுங்களை கொல்ல தேவையில்லை. சண்டைய நிறுத்துங்க. எனக்கு வழி விடுங்க. இந்த பக்கம் வந்துருங்க. நைட் ஃபியூரி. சொன்ன கேளு, நீங்க இருக்காது. இங்க இருந்து கிளம்பு. போன் சொல்றல, போ. வேண்டாமா, இது உங்களை எதுவும் செய்யாது. வேண்டாம் வேண்டாம், நீங்க தேவையில்லாம என்ன கோவப்படுத்துறீங்க. வேண்டாம், சொன்ன கேளு. வேண்டாம் வேண்டாம். அத கொல்லுங்க. வேண்டாம் வேண்டாம் வேண்டாம், சொன்ன கேளுங்க. தயவு செஞ்சு அதை எதுவும் செஞ்சிடாதீங்க. வேண்டாம் சொல்லுங்கப்பா. மத்ததோட அதையும் அடைச்சு வைங்க. நான் முன்னாடியே யோசிச்சிருக்கேன், இப்படி எல்லாம் நடக்கணும்.